ஹொப்பிட்டியின் மழைக்கால மகிழ்ச்சி மழை பளபளவென்று ஹொப்பிட்டிசன் காடு முழுக்க விழுந்தது. ஹொப்பிட்டி தன் குடிலின் ஜன்னலருகே அமர்ந்திருந்தான். காதுகள் சோகமாக குனிந்திருந்தன. இன்று ஹாப்பிங் இல்லையாம். அவன் மழை துளிகளை பார்த்து கொண்டே ஓர் ஆழ்ந்த மூச்சு விட்டான். அவன் இலையால் புதிர் போட்டான், கேரட் கோபுரம் கட்டினான். ஆனால் நண்பர்கள் இல்லாம அவனுக்கு எதுவும் ரசமாக இல்ல. அப்போ திடீர்னு தகதக் தகதக். வாசலுக்கு வந்தது நட்டி. கையில மப்பின்ஸ் கூடை. மழைக்கால மப்பின்ஸ் வந்துட்டா என்று கூப்பிட்டாள். அவளுக்கு பின்னால டெய்சி ஒரு விளையாட்டு போர்டுடன், ஃபிளிக்கர் வண்ண துணிகளோட, விஸ்பர் ஒரு கதை புத்தகத்தோட, ஷெல்லி சூடான ப்ளூபெரி டீயோட வந்தாங்க. நீங்க எல்லாம் வந்தீங்க. ஹொப்பிட்டியின் கண்கள் ஜொலிச்சன. அனைவரும் ஒரு பெரிய போர்வை கூடாரத்துக்குள் வாய்சிரிப்போடு விளையாடினாங்க. கதை சொன்னாங்க. மழை முழக்கம் கூட ட்ரம் மாதிரிதான் ஒலிச்சது. விஸ்பர் ஒரு பனிக்கால முயலின் இனிய கதையை கூறினான். அவன் எங்கு சென்றாலும் சூரிய ஒளி வந்து சேர்ந்ததாம். ஹொப்பிட்டி தன் நண்பர்களை கட்டிப்பற்றினான். இதுதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறந்த மழைக்கால நாள் போல. வெளியே மழை மெதுவாக மந்தமானது. மரங்களை கடந்து ஒரு வண்ணமயமான வானவில் தெரிந்தது. பாடம் மழையான நாளும் பிரகாசமாக இருக்கலாம். நம்ம நண்பர்களோட இருந்தா. If you like this adventure, don't forget to tap the like button. Subscribe to Hoppity Sun for more gentle stories every week. Hoppity's giggles, Hoppity's run. Let's all play at Hoppity Sun.